ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற 5 மிகப்பெரிய பூகம்பங்களை பார்க்கலாம். முதல் பூகம்பம் ஹைட்டி பூகம்பம் 2010, உயிரிழப்பு 3,16,000. இரண்டாம் பூகம்பம் தாங்சான் பூகம்பம் சீனாவில் 1976ஆம் ஆண்டு 2,46,000 பேர் உயிரிழப்பு. மூன்றாம் பூகம்பம் இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட பூகம்பம் மற்றும் சுனாமி 2004ஆம் ஆண்டு 2,30,000 பேர் உயிரிழப்பு. நாலாம் பூகம்பம் சுமத்ரா பூகம்பம் 2004ஆம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியில் 2,30,000 பேர் உயிரிழப்பு. அஞ்சாம் பூகம்பம் மெக்சிகோ சிட்டியில் 1985ஆம் ஆண்டு சுமார் 10,000 பேர் உயிரிழப்பு. Thank you guys for watching this video.